நம்ம இன்னைக்கு இந்த பவர் டெக் யூடியூப் சேனல் மூலியம் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ஏஹெச்ஓடியா ஸ்டார் டெல்டா ஸ்டார்டர் பேனல் பற்றி பார்க்க போகிறோம். இது விஎஃப்டி பைபாஸ் பேனல்னு சொல்லுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த வீடியோ நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்துட்டு ஏஹெச் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு 3 ஃபேஸ் இண்டிகேட்டர் ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கணும். RYB 3 ஃபேஸ் வந்துட்டு இண்டிகேட்டர் ஒர்க் ஆகுதான்னு பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம இது ஸ்டார்ட் சுவிட்ச், இது ஸ்டாப் சுவிட்சு, எமர்ஜென்சி ஸ்டாப் பட்டன். நெக்ஸ்ட் வந்து விஎஃப்டி பைபாஸ் சுவிட்சு. இது வந்து ஆட்டோ மேனுவல் சுவிட்ச். சம்டைம்ஸ் வந்துட்டு இந்த எமர்ஜென்சி பட்டன் வந்துட்டு க்ளோஸில் இருக்கும். ஸோ வந்துட்டு ஸ்டாப் இண்டிகேட்டர் வந்துட்டு ஒர்க் ஆகும். நம்ம அதுக்கு வந்துட்டு நம்ம ஏஹெச் ஆன் பண்ணால் கூட ஆன் ஆகாது. ஸோ நம்ம வந்து இந்த எமர்ஜென்சி ஸ்டாப் பட்டனை வந்துட்டு ரைட் சைட் திருப்பி ரிலீஸ் பண்ணோம்னா வந்துட்டு ரிலீஸ் ஆகிடும். இப்போ வந்து நம்ம ஏஹெச் வந்துட்டு ஆன் பண்ணுறதுக்கான ஆன் பண்ணலாம், ஆன் ஆகும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பேனலுக்குள்ளே வந்து 4 pole எம்சிபி மெயின் இன்கமர் வந்துட்டு எம்சிபியில் RYB பிளாக் 4 ஒயர் கனெக்ட் ஆகிருக்கும். நெக்ஸ்ட் வந்து கான்டாக்ட் 1 மெயின் கான்டாக்டர், கான்டாக்ட் 2 வந்து டெல்டா கான்டாக்டர், கான்டாக்ட் 3 வந்து ஸ்டார் கான்டாக்டர். இது கான்டாக்ட் 4 வந்து ரன்னிங் கான்டாக்டர், கான்டாக்ட் 5 வந்து டெல்டாலேருந்து கனெக்ட் ஆகிருக்கும் 3 கேபிள்ஸு, ஸ்டார்லேருந்து வந்து 4 கேபிள் கனெக்ட் ஆகிருக்கும். அதோடைய அவுட்புட் வந்து கனெக்டர்ஸில் கனெக்ட் ஆகிருக்கும். அந்த கனெக்டர்லேருந்து வந்து விஎஃப்டி ட்ரைவுக்கு போவோம். விஎஃப்டி ட்ரைவ் வந்து இதுதான் விஎஃப்டி ட்ரைவ். இது பக்கத்தில் வந்துட்டு எக்ஸாஸ்ட் ஃபேன் ஒன்று கொடுத்துருப்பாங்க கூலிங்காக. நம்ம வந்து இங்கே நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த வந்து ஏஹெச்ஓடிய பைபாஸ் சுவிட்ச் வந்து விஎஃப்டி மோடில் வைக்கணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம இது ஆட்டோ மேனுவல் சுவிட்ச் வந்து ஆனில் வைக்கணும். ஆன் பண்ணோம்னா விஎஃப்டி ஆன் ஆகும். நம்ம வந்து இப்போ வந்து தெர்மோஸ்டாட்டில் வந்து நம்ம டெம்பரேச்சர் எவ்வளோ செட் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு விஎஃப்டி வந்து ரன் பண்ணோம். நம்ம வந்து மினிமம் வந்துட்டு 30 ஃப்ரீக்வன்சியில் வந்துட்டு மோட்டர் ரன் பண்ணோம். அதெல்லாம் வந்துட்டு சேர்ந்து அதோடு கம்மியாக வந்துட்டு நம்ம ரன் பண்ணக்கூடாது, மோட்ரு ஃபெயிலியர் ஆகுது. இப்போ நான் வந்துட்டு அங்கே டெம்பரேச்சர் வந்துட்டு 21 வச்சுருக்கிறதுனால வந்து 40 ஃப்ரீக்வன்சியில் ரன் ஆகுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் விஎஃப்டி பேனலுடையது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.